நான் மட்டும்தான் சம்பாதிக்கிறேன். வீட்டில் சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. घर में बहुत लोग हैं, कौन कौन है? எதையுமே எடுக்க விடல. கல்லாப்பெட்டியில இருந்த பணத்தை கூட எடுக்க விடல. मुंबई से नजदीक கடந்த ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியில் குழந்தை ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு கோவில் திறக்கப்பட்டது. அதற்கு முந்தைய தினம் ஜனவரி 21ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை, மும்பை மீரா ரோடு பகுதியில் ஒரு ஊர்வலத்தின் போது இரு குழுக்களிடையே மோதல் வெடித்தது. இதையடுத்து காவல்துறை அந்த பகுதியில் பெரிய அளவில் குவிக்கப்பட்டது. இரண்டு சமூகத்தினருக்கு இடையே ஏற்பட்ட மோதல்களின் சில வீடியோக்கள் வைரலாயின. இருப்பினும் இத்தகைய எந்த வீடியோக்களையும் சமூக ஊடகங்களில் பகிர்வதற்கு போலீஸ் தடை விதித்துள்ளது. மோதல் சம்பவங்களுக்கு பிறகு ஜனவரி 23ஆம் தேதியன்று இப்போது நாம் இருக்கும் மீரா ரோட்டின் நயா நகர் பகுதியில் சட்டத்திற்கு புறம்பான கட்டிடங்கள், கடைகளுக்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதாக கூறி மாநகராட்சி நிர்வாகம் சில கடைகளை இடித்தது. காவல்துறை முன்னிலையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. சட்டவிரோத கட்டுமானங்கள் மீது திடீரென்று இந்த நடவடிக்கை ஏன் மேற்கொள்ளப்பட்டது என்று ஊடகத்தினர் கேள்வி எழுப்பிய போது, இது நிர்வாகத்தின் முடிவு என்றும் சட்டத்திற்கு புறம்பான கட்டிடங்கள் பற்றி தாங்கள் எதுவும் சொல்ல முடியாது என்றும் முழு பாதுகாப்புடன் இடிக்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டதாகவும் போலீஸ் தரப்பில் கூறப்பட்டது. இப்போது இங்கு வந்துள்ள வணிகர்கள் தங்களின் பொருட்களை மீட்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றனர். இங்கு வெங்காய கடை இருந்ததை நாம் பார்க்க முடிகிறது. நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட போது இவர்களால் தங்கள் பொருட்களை எடுத்து செல்ல முடியவில்லை. பொருட்களை வெளியே எடுப்பதற்கு அவர்களுக்கு போதிய கால அவகாசம் கிடைக்கவில்லை. பொருட்கள் சிதறி கிடப்பதை பார்க்க முடிகிறது. கடையிலிருந்து எந்த பொருட்களை எல்லாம் மீட்க முடியுமோ, எவற்றை வருங்காலத்தில் பயன்படுத்த முடியுமோ அவற்றை மீட்டு ட்ரக்குகளில் ஏற்ற இவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றனர். இப்போது இவரிடம் பேசுவோம். உங்க பெயர் என்ன? ராஜு. உங்க கடை எத்தனை காலமா இங்க இருக்கு? சுமார் 40-42 வருஷமா 40 வருஷமா அங்க கடை வச்சிருக்கோம். 40 வருஷத்துல முதல் முறையா இப்படி இடிச்சிருக்காங்களா? ஆமா, இதுதான் முதல் தடவை. இந்த சம்பவம் தொடர்பா நோட்டீஸ் கொடுத்தாங்களா? இல்ல, எதுவுமே தெரியாது. தெரிஞ்சிருந்தா சாமான எடுத்திருக்க மாட்டோமா என்ன? இவ்வளவு நஷ்டம் வந்திருக்காது. ரொம்பவே நஷ்டமாயிருச்சு. எல்லாமே உடஞ்சு போச்சு. எதுவுமே மிஞ்சல. இது சுமார் எத்தனை மணிக்கு நடந்துச்சு? அப்ப நீங்க எங்க இருந்தீங்க? நாங்க இங்க தான் இருந்தோம். நாங்க எல்லாருமே இங்க தான் இருந்தோம். போலீஸ்காரங்க எங்களை கடையில இருந்து வெளியே போக சொல்லிட்டாங்க. எதையுமே எடுக்க அனுமதிக்கல. கல்லாப்பேட்டியில இருந்து பணத்தை கூட எடுக்க விடல. எவ்வளவு நஷ்டமாச்சு? என்னோட கடையில சுமார் 1.5 லட்சம் ரூபாய்க்கு நஷ்டமாயிருச்சு. என்னோட எல்லா சாமானும், பொருளும், ஸ்டூல், டேபிள் எல்லாம் உடஞ்சு போச்சு. இவையெல்லாம் சட்டத்திற்கு புறம்பான கடைகள்னு நிர்வாகம் சொல்லுதே. இல்ல, இதுக்கு டாக்குமெண்ட்ஸ் இருக்கு. கரண்ட் பில் கூட இருக்கு. எத்தனை வருஷமா இதுக்கு கரண்ட் பில் கட்டுறீங்க? எல்லாம் கட்டுறோம். கரண்ட் பில் இருக்கு, மீட்டர் இருக்கு, எல்லாமே இருக்கு. மீட்டரும் போட்டிருந்துச்சு. இந்த நடவடிக்கை ஏன் நடந்துச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க? மேடம், எந்த இடத்துல மோதல் நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. தெரியவே தெரியாது. இங்க உடைச்சிருக்காங்க. மோதல் பானிக்கர் சந்தில் நடந்திருக்கு. அது இங்கிருந்து தூரமா இருக்கு. கடைக்காரர்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்பட்டுள்ளதை பார்க்க முடிகிறது. ஒருவருக்கு சராசரியாக 1.5 முதல் 2 லட்சம் ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த 2 நாட்களாக ஏற்பட்ட நிகழ்வுகளுக்கு பிறகு இங்கு புல்டோசர்கள் மூலம் கடைகள் இடிக்கப்பட்டன என்று இங்குள்ள கடைக்காரர்கள் சொல்கின்றனர். இப்போது இவரிடம் பேசுவோம். உங்க பேர் என்ன? முகமது அபுல் ஹசன் ஷேக். இங்க உங்களுக்கு என்ன கடை இருந்துச்சு? கேரேஜ் இருந்துச்சு, 4 வீலருக்கான கேரேஜ். நேத்து கடையை இடிக்கும் போது நீங்க எங்க இருந்தீங்க? எப்படி இடிச்சாங்க? கையை பிடிச்சு வெளியில கூட்டிட்டு போயிட்டாங்க. நான் வெளியில போயிட்டேன். அதுக்கு முன்னால எங்களுக்கு எதுவுமே தெரியாது. இப்படி நடக்க போகுதுன்னு தெரியவே தெரியாது. ஏன் உடைச்சாங்க, என்ன காரணம், எதுவுமே தெரியாது. நீங்க அப்புறம் கேட்டீங்களா? அதுக்கு வாய்ப்பே கொடுக்கலையே. யாருமே காதுல போட்டுக்கல, வாய்ப்பே தரல. அவங்க நாம சொல்றத கேட்டாதானே. உங்க கடை இங்க எத்தனை வருஷமா இருக்கு? சுமார் 22 வருஷம் ஆச்சு. அப்போத்துல இருந்து இங்க இருக்கீங்களா? ஆமா, இவங்க எல்லாரும் இப்பதான் வந்தாங்க. சிலருக்கு 4 வருஷம், சிலருக்கு 5 வருஷம் ஆகுது. முன்னால முழு இடமும் என்கிட்ட தான் இருந்துச்சு. அப்புறம் மெல்ல மெல்ல கொடுத்துட்டேன். 22 வருஷத்துல எத்தனை தடவை நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
இதுதான் முதல் தடவை. இது முதல் முறையாக நடந்திருக்கு. இது வரைக்கும் எதுவுமே நடந்தது கிடையாது. யாரும் எதுவும் சொன்னதும் இல்லை. கஷ்டமே இருக்கலை. எங்கள் சைடில் இருந்தும் இல்லை, அவங்க சைடில் இருந்தும் இல்லை. நிர்வாகம் திடீர்னு ஏன் இப்படி செஞ்சதுன்னு நினைக்கிறீங்க? அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. என்னோட கேரேஜில் மட்டும் 5.5 லட்சம் ரூபாய்க்கு சாமான்கள் நஷ்டமாயிருக்கு. கடை முழுசுமே உடைஞ்சு போச்சு. ஏதாவது காரணத்தால் தானே இடிஞ்சு விழுறது ஒரு விஷயம். ஆனால் இங்கே உடைச்சிருக்காங்க. மேசை, சாமான் எல்லாம் உடைஞ்சிருக்கு. எவ்வளவு கனமான மேசைன்னு பாருங்க. வெல்டிங் மிஷின், 70,000 ரூபாய் விலையுள்ள கம்ப்ரஸர் எல்லாமே போச்சு. மறுபடி கட்டுவீங்களா? கட்டணும், ஆனால் கட்ட அனுமதிப்பாங்களான்னு தெரியல. இப்போ எதுவுமே தெரியல. घर में इसकी वजह से குடும்பம் நடத்துறதுல பாதிப்பு ஏற்படுமா? गुजारा होता है। கண்டிப்பாக ஏற்படும். நிச்சயமா தாக்கம் இருக்கும். சம்பாதிக்கிறது நான் மட்டும்தான். வீட்டில் சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்காங்க.